ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இது கெத்து கேமிங் எஃப்எஃப். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸ் ஸ்குவாட் ரேங்க் மேட்ச் வீடியோ தான். இதில் பார்த்தீங்கன்னா நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் 3 பேரும் போயிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் விளையாண்டு பூயா வாங்கியிருப்போம். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெல் ஐக்கான் க்ரியேட் ஆகும், அதை அமுத்தி விட்டுருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இப்போ எடுத்தோடனே நாங்கள் ஜிஐடின்னு எடுத்தாச்சு. ஜிஐடின்னு எடுத்துகிட்டு, ஏன்னா அதான் நல்லா அடிக்கும், அதுக்கு ஒரு ஸ்கின் வேறு அன்லாக் ஆகிடுச்சு. அதை எடுத்துகிட்டு சும்மா வெடித்தனமாக அடிச்சிட்டு இருந்தேன். இந்த மேட்ச் பார்த்திங்கன்னா அந்த எனிமீஸ் கீழே ஒருத்தர் மேலே ஒருத்தர் இருந்தானுங்க. யார் அடிக்கிறது அப்படின்னு செம கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. பார்த்தீங்களா, மேலே ஒருத்தர் நின்று அடிச்சிட்டுருக்கிறான், கீழே ஒருத்தர் நின்று அடிச்சிட்ருக்கிறான். இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி வேறு ஒருத்தன் வந்துட்டான். அவனை போய் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கெல்லாம் போயிட்டானுங்க. திரும்பி பார்த்தா எப்படா போனீங்க, சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஓடிடுவான், அவனை போய் அடிச்சிருக்கலாம். சரி வேணாவா அடிச்சுக்கலாம் அப்படின்னு கவின் கூப்பிட்டு அதனால் போயிட்டேன். இந்த பையன் தான் அப்படியே அடித்தானே. நான் அவனை அடித்தேன், இப்போ அவனை அடித்து முடிச்சு க்ளோஸ் பண்ணிட்டான். கம்முன்னு நான் அவன் பின்னாடியே போய் அடிச்சிருந்தாலாவது அடிச்சிருக்கலாம். அவனை தேவையில்லாமல் அவன் பேச்சை கேட்டு செத்து போயாச்சு. சந்தோஷம். அடுத்து ஸ்பெக்டேட் பண்ண வேண்டியதான். இவர் யார்? இவர் மேதாவி மாதிரியே உட்காந்துருக்குறாருங்க. போட்டு முடிச்சு விட்டாச்சு. நம்ம டீம்மேட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக அடித்து ஆடிட்டு இருக்கிறாங்க. நம்ம டீம்மேட்ஸ் விடுவாங்களா? அப்போ வெறித்தனமாக அடித்து விக்ட்ரி வாங்கிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஃப்ரீயாக கொடுத்ததெல்லாம் வச்சு தான் விளையாண்டுருக்குறேன். அந்த ஃப்ரீயாக ஒரு 7 நாளைக்கு ட்ரையல் கொடுத்தாங்கல்ல, அதில் ஜோட்டாவை கிளைம் பண்ணி அதை அவனை வச்சு ஆடினேன். இப்போ ஃப்ரீயாக கொடுக்க போகிற கேரக்டர்ஸ்லேயும் நான் ஜோட்டா தான் எடுக்கலான்னு இருக்கேன். ஐ ரெக்கமெண்ட் ஜோட்டா, அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா MP5 எடுத்தாச்சு. அதுதான் என்கிட்ட காசு இருக்கிற லெவலில் நிறையா இருந்துச்சு. அவ்வளோதான். MP5 வாங்குற அளவுக்கு தான் காசு இருந்துச்சு, அதனால் MP5 எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஓடிக்கிட்டுருக்கோம், ஸ்ப்ரிண்ட் அடித்து ஓடிட்டுருக்கோம். ஓடும் அப்படின்னு ஓடிக்கிட்டு பார்த்தீங்கன்னா MP5 வேறு ஷார்ட் ரேஞ்சாக போயிடுச்சு. MP5 கொஞ்சம் நல்லா ரேஞ்சு கொடுத்துருந்தாங்கன்னா இங்கேயே அடித்து அவனுங்களை க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சிறப்பாக நம்மளை வச்சு க்ளோஸ் பண்ணி விட்ருப்பானுங்க. அங்கே பார்த்தீங்களா, அங்கே 2 பேர் இருக்கானுங்க. எவன் அடிக்கலான்னு தெரில, 2 பேருமே மறைஞ்சிட்டானுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹூகாங் கேரக்டரு நம்மக்கிட்டே சீனை போடுவான். யாரா நீ இடே அப்படின்னு அவனுக்கு ஒரு ஹெட்ஷாட் போடுவேன். 82 போகும். இதே தாம்சனாக இருந்தால் தான் கன்ஃபார்மாக செத்துருப்பான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விண்வெளியிலிருந்து வேகமாக வந்த மாதிரி ஒருத்தன் ஓடி வந்துட்டுருக்கிறான். அவனை போட்டு அடிக்க க்ளோஸ் பண்ணலான்னு பார்த்தா முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா இவன் தான் அந்த ஹூக்காங்கு. பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட்லாம் போட்டு தூக்குவேன், ஆனால் அவனுக்கு அடியே ஒழுகாது. நம்மளே போட்டு க்ளோஸ் பண்ணி விட்ருவான். சரி வாடாரே கொஞ்சம் காப்பாற்றி விடு அப்படின்னு சொல்லி கவினை கூப்பிட்டேன். அவனும் காப்பாற்றிட்டான். உடனே என்ன ஒன்று மெடிக்கிட்ட தான் சுற்றணும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. உடனே அவனை நாக் பண்ணிட்டானுங்க. இதுலேயும் அவன் ஃபேமஸ் வச்சு அடித்து க்ளோஸ் பண்ணிட்டானுங்க. இந்த மேட்ச்சை நாங்கள் தான் வின்னு. அந்த ஃபேமஸை வச்சு என்னை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டானுங்க. அங்கே பார்த்தீங்களா, வெறும் 5 HPயில் எஸ்கேப் ஆன மேட்ச் இது. ரவுண்டு எஸ்கேப் ஆன ரவுண்டு இது. வேறு லெவலு. மெடிக்கிட்டு ஒரே ஒரு மெடிக்கிட் தான் இருந்துச்சு, அதையும் போட்டாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஊக்காங்கு தான் நம்மளை போட்டு சிறப்பாக செஞ்சு அனுப்பிச்சி விட்ருவான். ஊக்காங்கு சும்மா உட மாட்டேன்டா உன்னையன்னு செம்ம வெறி ஆயிடுச்சு. இதில் நிறைய பேர்த்த இந்த ஊக்காங்கனாய் தான் போட்டான். யாரா நீ இடே அப்படின்னு போட்டு அவனை அடித்து முடிச்சு விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா A95 எடுத்தாச்சு. ஏன்னா ஷார்ட் ரேஞ்சிலே அடிச்சிட்ருக்குறோம், போதும் கொஞ்சம் லாங் ரேஞ்சு வச்சு தூக்கி விடுவோன்னு பார்த்தா சரி தூக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லி A94 எடுத்தாச்சு. அப்புறம் கவின் என்ன சொன்னான்னா, வேணாண்டா ஸ்டெப்ஸில் சுற்றி போய் அடிக்கலாம் அப்படின்னா, சரி வா போய் அடிக்கலாம் வா அப்படின்னு அவனையும் கூட்டிகிட்டு போய் அவன் போனான். நான் முன்னாடியே போயிட்டுருந்தேன். எங்கே அது வேறு நம்மளை மாதிரியே யோசித்து எவனா ஒருத்தன் அடிக்கலாம் பார்த்தா அவங்ககிட்ட ஷார்ட் கன் இருந்து நம்மக்கிட்டே அந்த A94 தான் இருக்குது. இது லாங் ரேஞ்ச் தான் அடிக்கும். அதனால் நீ வா அப்படின்னு சொல்லி அவனை பின்னாடியே பேக்கப் கொடுக்க வர வச்சு வந்தால் பின்னாடி திரும்பி பார்த்தா பையவில் ஆளக்கானடே எங்கடா போனேன் அப்படின்னா இங்கே நின்றுட்டுருக்குறான். சரி வா போகலாம் வா அப்படின்னு அவன் போக ஆரம்பிச்சாச்சு. நானும் அவனும் போயிட்டுருக்கோம். 7+5 வேறு செமையாக வச்சு செய்தின்னு செஞ்சிட்ருக்கிறானுங்க. தப்பிச்சிருவான். அவனுக்கு என்ன பையவில் தப்பிச்சிருவான். இவன் வேறு எங்கடா போனான், ஆளையே காண. இவனை வேறு பார்த்தீங்கன்னா இறங்கி கீழே போயிட்டான். துரோகி பல அப்படின்னு சொல்லி அவனை விட்டாச்சு. சரி போடா அப்படின்னு விட்டுட்டு நான் இங்கே தனியாக இறங்கி ஆரம்பிச்சிட்டேன். அவன் எப்போ இறங்கி போனான்னே தெரில. பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ மேட்ச்சில் சேர்ந்தவன் ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சான். அவனுக்கு ஹெல்த் பாருங்களேன் எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு. இதில் தான் பார்த்தீங்கன்னா கில்லே பண்ணாமல் கேவலமாக தோற்ற மேட்ச். நான் கில் பண்ணியிருப்பேன். ஆமாம், கடைசியில் தான் கில் பண்ணுவேன் வேஸ்ட்டாக.
இங்கே பார்த்தீங்கன்னா A94 கையிலே இருந்துச்சு, அது இருந்துட்டு போகுதுன்னு எடுத்து விட்டுட்டு குட்டி ஷார்ட் கன் எடுத்தாச்சு. அதாவது M1887 அதை எடுத்தாச்சு. கவின் வேறு AWM எடுத்துட்டான். அப்படியே பேக்கப் விட்றா சேஃப்டிக்கு பார்ப்பின்னு அப்படின்னா, சரி வா அப்போ போகலாம் போ அப்படின்னு அவனை போயாச்சு. அப்படியே போக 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 அவங்ககிட்ட கெல் இருந்துச்சு. அதனால் இப்போ இவ்வளோ நம்மளை விட வேகமாக ஓடிட்டான். நம்மக்கிட்ட தான் இந்த ஜோட்டா மட்டும் வச்சுட்டு ஓடிட்டு இருந்தேன். அவன் இங்கேயே நின்றுட்டான். எப்போ நாக்கு அடிப்பானுங்கன்னே தெரியாது. அவன் AWM வச்சுருந்தான் போல் ஹெச்ஆர் அடிச்சு விட்டாங்க பார்த்தீங்களா. கவினை வந்து ஹெச்ஆர் அடிச்சிட்டான் SKS வச்சு. அவன் வேறு நாக்காயிட்டான். டே எப்படா போட்டானுங்கன்னு டே காப்பாற்றுறான்னா. சரி காப்பாற்றுறான் அப்படின்னு அவனை காப்பாற்றிட்டாச்சு. எவன்டா அடிச்சிங்க என் ஃப்ரெண்டை அப்படின்னு சொல்லி செம கடுப்பாயிடுச்சு. எவன்டா வண்டே விடமாட்டேன்டா அவனை அப்படின்னு சொல்லி செமடி அவனுக்கு பயவில் மறைஞ்சு ஆடுறானாமா. சும்மா வெறித்தனமாக ஆடிட்டு இருந்தான். அங்கே அவன் தான் SKS வச்சு கவினை நாக் பண்ணவன். நீ வாடா நீ நான் ஜோனுக்கு எப்படி வருவேல்ல அப்படின்னு சொல்லி அவனை அடிச்சு விட்டாச்சு. இங்கே டக்குன்னு லோடிங் ஆகிடுச்சு. உள்ளே வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா டக்குன்னு வெளியே குதிச்சிருவேன். வெளியே குதிச்சுட்டு பார்த்தா 2 க்ளூவால் போட்டு உட்காந்துருக்குறானு உள்ள சேஃப்டியாக. நான் நாக் பண்ணி வச்சவன் தான் கடைசி போல் இருக்குது. நான் மகளுக்கு சேர்ந்து முடிச்சு விட்டாச்சு. ஓகே, லெவல் 3 மேட்ச் நம்பர் 3 வந்தாச்சு. உடனே ஷார்ட் கன் எடுத்துட்டோம். இங்கே 7+YT வேறு நமக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கான். வெஸ்ட்டு ஹெல்மெட்லாம் வாங்கி கொடுத்தான். அதையெல்லாம் வாங்கி போட்டு மஷ்ரூம் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் தின்னுட்டு அப்படியே சும்மா ஓடிக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது, சும்மா ஓடத்தான் முடியும். இமோட்டு போடுற கூட வழி இல்லை. எங்கே ஒரு கில்லால் பண்ணால் தான் இமோட்டு போடுறதுக்கு ஒழுங்கா. பூரா இது போன கில்லு இல்லைன்னா ஓசி கில்லு அது மட்டும்தான் போய்கிட்டு இருக்குங்க. அதுவும் M1888 வச்சு ஒரு கில் கூட பண்ணல இதில். அதுதான் ஒரு மிக கேவலமான விஷயம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கானுங்க. நம்ம ஆள் பாம்பெல்லாம் தூக்கி போடுறாரு. பாம்பு தூக்கி போட்டு என்ன பிரயோஜனம்? எவனும் செத்த மாதிரி தெரியல. அங்கே நான் A94 வச்சு ஒரு நாக் போட்டு விட்டாச்சு. சிறப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா யாரா எனக்காக நான் என்ன எனிமின்னு நினச்சிட்டு பாம்பு போட்டிருக்கான் அவன். நான் தான்டா பாம்பு போடாத. நீயாடா சரிடா அப்படின்னா உடனே இங்கே வேறு எவனும் அடிக்க ஆரம்பிச்சாச்சு. எவன்டா அவன் அப்படின்னா 7+YT இருக்குன்னு நாக் பண்ணி வச்சுருக்கிறான். நான் ஒரு நாக் பண்ணி வச்சவனை ஹெட்டு போட்டு தூக்கி விட்டாச்சு. நான் காணோம், எங்கடா போனேன் சாமி அப்படின்னு தேடுறான். அவன் எங்கே போனான்னே ஆளை காணோம். இதைத்தான் நீங்கள் வந்து இன்ட்ரோவில் பார்த்துருப்பீங்க. இன்ட்ரோ புதுசாக பண்ணேன். நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ். இங்கே இவனை கில் பண்ணது தான் வந்து நான் இன்ட்ரோவாக போட்டிருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே வேறு ஒரு எகுதி குச்சி விளையாண்டுருக்கிறான். அவனையும் போட்டு தாக்கி விட்டார். ஆட்டோ மேட்ச்சில் சேர்ந்தவர். ஓகே கைஸ், வந்துடுச்சு அந்த வார்த்தை பூயா. வீடியோ அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டையாவது இருந்தால் இந்த சேனல் பேர் சொல்லி என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் கைஸ். எனக்கு சப்போர்ட் வேணும். ஓகே கைஸ், பாய். மீட் யூ ஆன் த நெக்ஸ்ட் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். பாய்.